வாட்ஸ் சப்வூஃபர். இந்த மீதா 120 வாட்ஸ் சவுண்ட் எடுத்து கொடுத்து வேற என்னங்க வேணும். பட் மீதாவை நான் எதுக்கு பேச சொல்றேன், லாஸ்ட் 5 இயர்ஸா அரௌண்ட் ஒரு 150 பேர் இருக்கிற இடத்துக்கு தாராளமாக இது போதும். இப்போ நான் இதில் சவுண்ட் டெஸ்ட் பண்ண போகிறேன். சான்ஸே கிடையாதுங்க. ஹலோ காய்ஸ், வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? ஸோ ஆல்ரெடி வி நோ தட் ஃப்ரம் லாஸ்ட் 1 மந்த்தாக உங்கள் நேரமாக என் நேரமானு தெரில, என்றைக்கு அந்த 80 ப்ரோவோட நாங்கள் டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்தாங்களோ சவுத் இந்தியாவில், அன்னிலே லாக்டவுன் போட்டாங்க. ஏகப்பட்ட கால், ஏகப்பட்டது. ஸோ அன்னிலேருந்து அதனால் நாங்களும் கொஞ்சம் பிரேக் டவுன் பண்ணி வச்சிட்டாங்க. நிறைய ஐட்டம் டிஜே கலெக்ஷன்ஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு மீதாவோட இன்ட்ரோடக்ஷன். மீதா 120 வாட்ஸு நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. 120 வாட்ஸு அந்த கோயிலுக்கு சின்ன சின்ன ப்ரோக்ராமுக்கு இது போதுமானது. இது பெஸ்ட்டு மீதா. எதுக்கு நான் சொல்கிறேன்னா, அஹூஜா இது கொஞ்சம் ரொம்ப டபுள் சார்ஜ் ஆயிருக்கு. பட் மீதாவை நான் எதுக்கு பேச சொல்கிறேன்னா, லாஸ்ட் 5 இயர்ஸாக அமேசானில், ஃப்ளிப்கார்ட்டில் சூப்பராக சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க, சர்வீஸ் கொடுத்துருக்காங்க. சர்வீஸ் சென்டர் நிறைய கிடைக்காது, பட் ஆன்லைன் சர்வீஸ் இவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. வாரண்டி ஆன்லைன் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணி எங்கிட்ட வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு ஆன்லைனில் 1 இயர் நாங்கள் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறோங்க, எங்கே இருந்தாலும் ஆல் ஓவர் இந்தியாவில். ஸோ இன்னைக்கு மீதாவோட ஒரு கலெக்ஷன் நம்ம பார்க்குறோம். ஸோ பிஃபோர் ஸ்டார்டிங், வெல்கம் டு தி BIZINDIA, the complete business channel. Not only business, the complete solution for the busy people as like you. Okay, so first of all, டேபிளை கொண்டு வந்துடலாம். ஓகே, ஸோ இது பார்த்தீங்கன்னா, இது ஏற்கனவே அன்பாக்சிங் பண்ணியிருக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திஸ் ஒன். எஸ், சூப்பராக இருக்கும். 120 மாடல். இதோட க்ளோஸ் அப் வியூ, சவுண்ட் டெஸ்ட்டு, ஃபியூச்சர்ஸ் எல்லாமே சொல்ல போகிறேன். பட்ஜெட்டில் வருது, எல்லாம் சொல்ல சூப்பர். மீதா எதுக்கு நம்ம பிடிக்குதுன்னா, இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் வரல. ஏன்னா நல்லா பார்த்துங்க, அமேசானில், ஃப்ளிப்கார்ட்டில், ஸ்பெஷலி அமேசானில் கொஞ்சம் கம்ப்ளைண்ட் ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் அந்த ஐட்டமை தூக்கிடுவாங்க. ஏன்னா நான் அமேசானோட சேலர் ஃப்ரம் லாஸ்ட் 2 இயர்ஸ். பயங்கர ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. பட் ஆனால் நிறைய அதுலேயே இருக்குது தொல்லை, சில இதெல்லாம் இருக்குது. பட் இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இது வரைக்கும் எந்த ப்ராப்ளம் வராத நல்லா சேல் ஆகிட்டு இருக்குது அமேசானில். ஸோ நீங்கள் வேணால் அங்கே வாங்கிக்கலாம். அங்கேருந்து ஒரு 1000 ருபீஸ் 500 ருபீஸ் எங்கிட்ட கம்மியாக கிடைக்கும். ஓகேவா? ஏன்னா அவங்களோட ரிஃபரல் சார்ஜ், ஏன்னா பெரிய பிராண்ட் இல்லையா அமேசான், ஃப்ளிப்கார்ட், அவங்களோட ரிஃபரல் சார்ஜ் கொஞ்சம் போட்டுவாங்க. டேரெக்டாக எங்கிட்ட கான்டாக்ட் பண்ணினா உங்கள்கிட்ட கம்மியாகும். பட் சேம் வாரண்டி சர்வீஸ் எல்லாமே சேமாக இருக்கும். லெட்ஸ் பிகின். மீதா 120 ME மாடல் 120 வாட்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சானிடைஸ் பண்ணிடலாம். இந்த 2020லேருந்து சானிடைஸ் பண்ணி கை தாங்க பூத்து போயிடுச்சு. ஆனால் நண்பர்களே, இதுதான் நம்மள்ட்ட ஒரு ஆப்ஷன்ஸ். ஊசி போட்டிங்களா, வேக்சின் பண்ணிட்டீங்களா, வேக்சின் போடலன்னா வேக்சின் போட்டுருங்க. சேஃபாக இருங்க. இந்த கூட்டத்துக்கு எங்கேயும் போவேனா, இந்த கொஞ்ச நாள் நம்மளுக்கு பார்க்கலாம். லாக்டவுன் ஓப்பன் ஆகிடுச்சுன்னா சீக்கிரமாக நம்மளோட தொழில் மறுபடியும் திரும்ப ஆரம்பிக்கலாம். சார் சீக்கிரமாக தானே அன்பாக்சிங். ஸோ நான் இதை அன்பாக்சிங் பண்ணிடுறேன். இது மீதா 60 வாட்ஸு. இது நான் எதுக்கு வச்சுருக்கேன்னா, நான் என்ன சொல்ல வரேன்னா, எப்படி அஹூஜாவில் 40 வாட்ஸ்லேருந்து எடுத்து 5000 வாட்ஸ் வரைக்கும் இருக்கோ, அதே போல் மீதாலையும் ஒரு பெரிய கலெக்ஷன்ஸ். இவங்களோட நெட்வொர்க் பெரிய நெட்வொர்க், இவங்களோட ஃபேக்ட்ரி, இவங்களோட சிஸ்டமேட்டிக்ஸ் எல்லாமே பெரிய லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் பாதி ரேட்டு, அஹூஜாவோட பாதி ரேட்டு. நிறைய விட நான் மீதா வாஸ் அஹூஜா, ஸ்ட்ரேஞ்சர் வாஸ் அஹூஜா அப்படிலாம் போட்டிருக்கிறேன். இன்னொரு காம்படிஷன் இதோட வரும், கம்பேரிசன் வரும். 120 வாட்ஸ் மீதா அன்டோல்டு கம்பேரிசன் வரும். ஸ்ட்ரேஞ்சர் 120 வாட்ஸ் எப்படி இருக்குது, அப்புறம் மீதா அஹூஜா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ இதை நான் சும்மா உங்களுக்கு இதை நான் ஏற்கனவே அன்பாக்சிங் பண்ணிட்டேன். சின்னது அழகாந்து குட்டியான ஆம்பிளிஃபயர். இந்த ஆட்டோ அனௌன்ஸ்மெண்ட்டு, இந்த கோயிலுக்கு மேலே புனல் கட்டுறதெல்லாம் நல்லாயிருக்கும். என்கிட்ட ஜஸ்ட் 2800 ரூபா அந்த ரேஞ்சில் தான் வருது. நல்லா இருக்குது தானா, நல்ல பிராண்ட், லோக்கல் கிடையாது இது. ஸோ சுற்றிலும் பார்த்தீங்கன்னா இது போல் பாக்ஸில் தான் வரும். சில நேரத்தில் டபுள் பாக்ஸ் போட்டு கொடுப்பாங்க. பட் கஸ்டமர் கூட டபுள் பாக்ஸில் வரும். நாங்கள் டீலராக இருக்கிறதால எங்கள்கிட்ட இது பல்காக பீஸாக ஒரு பெரிய பாக்ஸில் வரும். ஓகேவா? ஸோ மீதான பிராண்டிங் இதில் கிடைக்குது. எம்ஆர்பிலாம் ரொம்ப போட மாட்டாங்க. ஆனால் பேக்கிங்லாம் ரொம்ப ஒன்றும் பக்காவாக இருக்காது. பேக்கிங் வந்து இது நான் உங்களுக்கு காமிச்சேன் லாஸ்ட் ஒரு மந்த் முன்னாடி. என்எக்ஸ் கம்பெனி தான் லாஸ்ட் டைம் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி போட்டிருந்தாங்க. 2-3 வாரம் ஆயிடுச்சு. அதோட பேக்கிங் செம்மையாக இருக்கும். இந்த அஹூஜா, மீதா, ஸ்ட்ரேஞ்சர் இவங்களோட பேக்கிங்லாம் ரொம்ப ஒன்றும் ஸ்பெஷலாக தெரியல. ஸோ ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணும்போது இப்படி தான் வருது.
மேலேருந்து பாக்ஸு எந்த எம்ஆர்பியும் சைடில் ஒன்றும் கிடைக்காது. ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணோடனே இதேமாரி வருது, இப்படி இருக்குது. எந்த மேனுவல் எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. அதிகபட்சம் இந்த மீதாவில் நம்ம பார்த்தோங்கன்னா இதில் 30 வாட்ஸ்லேருந்து 40 வாட்ஸ்லேருந்து எடுத்து இதில் பார்த்தீங்கன்னா 2000 வாட்ஸ் வரைக்கும் இருக்குது. ஸோ ஏற்கனவே நான் ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், 1200 வாட்ஸ் செம ஆஃபர் கொடுத்தாங்க. அது எல்லாமே போயிடுச்சு, பயங்கர டிமாண்ட் அது. ஸோ இதை நம்ம ஓப்பன் பண்ணிடலாம், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது போல் நமக்கு தெரியுது, ரேப்பர் பேக்கில் வருது ஃபுல்லாகவே. உள்ளார ஒரு ரிமோட் இருக்கும், எடுக்கும்போது பார்த்து எடுங்க. இப்போ இதோட சவுண்ட் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது. பஞ்சு இப்படி கிடைக்குது, 120 வாட்ஸு. ஆனால் ஒரு 150 வாட்ஸ் வரைக்கும் லோடு போடலான்னு நினைக்கிறேன். ஸோ இதோட ஃப்ரண்ட் வியூ ஓகேவா. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பக்கம் 1 2 3 4 5 நோப் வருது, யூஎஸ்பி ஆப்ஷன் வருது. இதில் 2 மாடல் வருது, புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆனால் சவுண்ட் எல்லாத்துலேயும் சேமாக தான் இருக்கும். நோபு கிடைக்குது ஓகேவா, ஆக்சியன் ஆப்ஷன்ஸ் கிடைக்குது, சவுண்ட் லெவல் கிடைக்குது, ஆன் ஆஃப் பட்டன் ஓகேவா. திஸ் இஸ் நோன் எஸ் யூஎஸ்பி ஆன் ஆஃப் பட்டன். யூஎஸ்பி வேணும், பென் ட்ரைவ் வேணும், மாஸ்டர் வால்யூம், லோ ஃப்ரீக்வன்சி, பாஸ், ட்ரிபிள், ஹை ஃப்ரீக்வன்சி, நார்மல் குவாலிட்டி. ஸோ மேலே வந்து இரும்பு ஜாலி தான் கிடைக்குது. இப்போ வர அவுஜாலெலாம் பிளாஸ்டிக் ஆக்கிட்டாங்க முன்பக்கம் ஓகேவா. இது அதே முன்னாடி எப்படி ஸ்டார்டிங் நாட்களில் நம்மளுக்கு எப்படி அந்த ஆம்பிளிஃபையர் வரும் அதேமாரி இருக்குது. பேக்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேக்கில் ஹீட் சிங்க் கொடுத்துட்றாங்க ஃபுல்லாகவே. இந்த பக்கம் ஹீட் சிங்க் வந்துடுது, ஹீட் சிங்க். அது மட்டும் இல்லாத இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளேயர் ஓடுது இன்புட்டு, இது அவுட்புட்டு. ஸோ ஆக்சின்னு ஸ்பெஷலாக ஒன்று கொடுக்கல, இதை கொடுத்துட்டாங்க. இதிலே தான் நம்ம ஆக்சின் எடுத்துக்கணும். காமன் கொடுத்துருக்குறாங்க பொனலுக்கு, ஹாரனுக்கு 70 வாட்ஸ் 100 வாட்ஸ். அர்த்திங்க்கு கொடுத்துருக்குறாங்க, அர்த்திங் வேணால் நம்ம எடுத்துக்கலாம். காமன் 4 ohms 8 ohms 16 ohms கொடுத்துருக்குறாங்க. அண்ட் ஃபியூஸ் கொடுத்துருக்குறாங்க. 12 வாட் பேட்டரி போட்டுக்கலாம், கார் பேட்டரி, ட்ராக் பேட்டரி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஹீட் சிங் நல்லா ஹெவியாகவே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை வச்சு நம்மளுக்கு 1 2 3 4 ஸோ 4 ஹீட் டிரான்சிஸ்டர் கொடுத்துருக்குறாங்க. இதை வச்சு நம்மளுக்கு தெரியும் கெப்பாசிட்டி எப்படி இருக்கும். இப்படி கனெக்ட் போட்டுக்கலாம் நம்ம 25 வாட்ஸ் 25 வாட்ஸ் 25 வாட்ஸ் 25 வாட்ஸ், இல்லை 40 வாட்ஸ் 40 வாட் 40 அப்படி போட்டுக்கலாம். இப்படி தான் கணக்கு வரும். ஸோ சிலதில் 2 இருக்கும், அதை வச்சு நம்மளுக்கு கணக்கு தெரிஞ்சிடும். சிலதில் இப்படி வராது, வேறு மாரி வரும். இது தெரியாது, இது வரும் ஹீட் சிங், இது மட்டும் தான் தெரியும். இது உள் பக்கம் இன்டர்னலாக போயிடும். லேட்டஸ்ட்டாக வரதுலாம் ஃபேன் கொடுத்துருக்குறாங்க. இதில் ஃபேன் சிஸ்டம் கொடுக்கல. ஒயர் கொஞ்சம் இப்படி வருது, கிட்டத்தட்ட ஒரு 2 மீட்டர் அளவில் வருது. சும்மா சாதா 2 பின் பிளக் தான் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா ரொம்ப பவர் ஆம்பிளிஃபையர் கிடையாது இது. இதுமாரி சின்ன சின்ன ப்ரோக்ராமுக்கு, கோயில் ப்ரோக்ராமுக்கு, இந்த புனல் கட்டுறதுக்கு, அரவுண்டு ஒரு 150 பேர் இருக்கிற இடத்துக்கு தாராளமாக இது போதும். இப்போ நான் இதில் சவுண்ட் டெஸ்ட் பண்ண போகிறேன், ஆன் பண்ணி பார்க்க போகிறேன். அதில் இது அஹூஜாவோட ஒரிஜினல் ஸ்பீக்கர் அந்த மாடலில் தான் நான் இதோட சவுண்ட் டெஸ்ட் பண்ண போகிறேன். யூஎஸ்பியில் செக் பண்ண போகிறேன். கொஞ்சம் ஃபீட்பேக் எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது சவுண்டு, குவாலிட்டி எப்படி கிடைக்குது, ஹம்மிங் சவுண்ட் எப்படி கிடைக்குது. ஸோ காய்ஸ், சேனலை போசாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நண்பா, ஆயிலிங்க ஃபாலோ பண்ணிட்டுருங்க. ஏகப்பட்ட டிஜே ஐட்டம் ஏற்கனவே CA20 செம டிமாண்டு. ஒரு 5 பேர்கிட்ட பணத்தை வாங்கி வச்சுட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. லாக்டவுன் போட்டாங்க, அங்கேருந்து இது வந்து இம்போர்ட் ஆகி இங்கே வரும். ஸோ சூப்பரான ஐட்டம் CA20. அதில் ஸ்டாண்டர்ட் சவுண்ட் ஸ்டாண்டர்ட்லேயும் இருக்குது, 88 ப்ரோலையும் இருக்குது. அதெல்லாம் வர வைக்கிறாங்க. மேக்ஸிமம் இந்த வீக்கில் லாக்டவுன் ஓப்பன் ஆயிரும்னு சொல்கிறாங்க. அது நம்மளுக்கு சூப்பராக உங்களுக்கு டிஜே ஐட்டம் நிறையாவே, ஊஃபர்ஸு, சப் ஊஃபர்ஸு, டாப்ஸ் எல்லாமே 2-3 கேட்டகரியில் நம்மளுக்கு கிடைக்கும் ஓகேவா. பிராண்டட்லையும் கிடைக்கும், அன்பிராண்டட்லையும் பெஸ்ட்டு கிடைக்கும். நம்ம பட்ஜெட் இருந்தாலும் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம சேனலே ஸ்பெஷல் எதுக்குன்னா சும்மா ரிவ்யூ மட்டும் கிடையாது, ஆஃபர்ஸ் கிடையாது. லாஸ்ட்டு இதோட ஆஃபர் சொல்கிறேன். மார்க்கெட்டில் 5500 5800 வரைக்கும் இதை சேல் அவுட் பண்ணுறாங்க. லாஸ்ட்டில் இதோட ஆஃபர் ப்ரைஸ், நம்மளோட ஆஃபர் ப்ரைஸ் சொல்கிறேன். இப்போ சவுண்ட் டெஸ்ட் சீக்கிரமாக பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ காய்ஸ், நான் இப்போ ரெடி மீதா 120 ME 120 வாட்ஸு சவுண்ட் டெஸ்ட்காக. இதோட ரிமோட் இதை எப்படி அசம்பிள் பண்ண பார்த்துங்க. இதை எப்படி இன்ஸ்டால் பண்ணணும். இதோட ஒரு பேட்டரி வரும், கீழே ஒரு சின்ன ஒரு பேப்பர் இருக்கும், அது தூக்கி போட்டுறாதீங்க. இந்த ஊருக்கு பாருங்கள், இந்த பேப்பர் இது கீழே இருக்கும். இதை எடுத்துகிட்டு எல்லா ரிமோட்லேயும் ஒரு இதுமாரி ரிமோட்டில், புது ரிமோட்டில் வரும்போது இதை பேட்டரி ரிமோட்டை மாற்றாதீங்க, அப்படியே இதை இன்ஸ்டால் பண்ணிடுங்க. அவ்வளோதான் ஓகேவா. இப்போ இந்த ரிமோட்டை நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம், சவுண்ட் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ கைஸ், ஆஸ் யூஸ்வல் என்கிட்ட மேலே இருக்குது 100 வாட்ஸு SRX அஹூஜா பிராண்டட் ஸ்பீக்கர். இதோட அன்பாக்சிங் போட்டிருக்காங்க, இதோட ஆஃபர் கொடுத்துருக்காங்க ஏற்கனவே. இப்போ ஒரு ஆஃபர் கொடுக்க போகிறேன், அதிரடி ஆஃபர் லாஸ்ட்டில், கொஞ்சம் வெயிட் பண்ணிங்க ஓகேவா. இது பார்த்தீங்கன்னா 100 வாட்ஸ்னு சொல்லி அஹூஜா வந்து சேல் அவுட் பண்ணுது. ஆனால் அரௌண்ட் 150 150 வாட்ஸ் வரைக்கும் சவுண்டை தள்ளும். சூப்பர் ஸ்பீக்கருங்க இது. கீழே நான் பேஸ் போட்டுக்கிட்டேன், எதுக்குன்னா நான் கொஞ்ச நேரம் தான் டெஸ்ட் பண்ண போகிறேன், நீங்கள் போடாதீங்க. அது 1600 வாட்ஸ் பேஸு, 1600 வாட்ஸு சப்வூஃபரு. இந்த மீதா 120 வாட்ஸு சவுண்ட் எடுத்து கொடுத்து வேறு என்னங்க வேணும். ரொம்ப நேரம் போடாதீங்க, போட்டிங்கன்னா ரொம்ப ஹீட் ஆயிரும், கட் ஆஃப் ஆயிரும். பின்னாடி அது ஹீட் ரொம்ப ஜாஸ்தி ஆகும், ஓவர்லோட் போட்டால் ரொம்ப ஹீட் ஆகும்.
ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா மீதால கட் ஆஃப் ஆகுது. அவுஜா போட்டோன்னு வச்சுங்களேன், அவுஜா நான் ஏற்கனவே 80M 120Mலாம் நான் போட்டுருக்கிறேன். பாருங்களேன், போட்டு லைவ் சவுண்ட் டெஸ்ட் போட்டு காட்டும். ஏன்னா பீசிண்டியோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா சும்மா விற்கிறது ஏதாச்சும் கச்சப்பச்சப்பன்னு சொல்லி சவுண்ட் போட்டு வியூ எடுக்கிற. நீங்கள் பார்க்குறீங்களோ பார்க்கலையோ, வாங்குறீங்களோ விற்கிறதோ வீடு, அதை பற்றி மேட்டர் கிடையாது. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையோட சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்க. இதே ஜென்யூனா ஐட்டம் காமிப்பாங்க. உங்களோட ஜாஸ்தி ரொம்ப அறிவாளின்னு சொல்லி நாங்கள் இந்த வியூலாம் போடலை. எங்களோட ஜாஸ்தி நீங்கள் உங்களுக்கு நாலேஜ் இருக்கலாம். பட்டு வாங்குறவங்களுக்கு இதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி வாங்கலாமா அப்படின்னு ஒரு தம்ப்நெயில் சிரிச்சுக்கிட்டே பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேசுறதோட ஜாஸ்தி இதை பார்த்துட்டு பேசினா நல்லாயிருக்கும். லெட்ஸ் மூவ் டு சவுண்ட் டெஸ்ட். MEDHA was Ahuja speakers and Bose subwoofer. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் அதை ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணோடனே இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு பட்டன் கிடைக்குது. USB பென்ட்ரைவ் வேணுமா வேணானா ஆஃப் பண்ணிடுங்க. மைக் டெஸ்ட்டும் போட்டு காமிக்கிறேன். ஆன் பண்ணிக்கிறேன். ஆன் பண்ணோடனே இந்த இடத்துல வந்துடுது. ஓகேவா? ஸோ நான் இதை என்ன செய்கிறேன், மாற்றி விட்றேன். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இந்த மோடில் வந்துடுது. இது ஆக்ஸ் மோட்னு சொல்லுது. அடுத்தது ப்ளூடூத் மோட் இருக்குது, அது வேணாம் எனக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா USB மோட் வந்துருச்சு. நான் ரிமோட்லேருந்து கண்ட்ரோல் பண்ணுறேன். ஓகேவா? நான் பேஸ் வந்து பாதி வச்சுக்கிறேன். பாருங்கள், 50ல் வச்சுக்கிறேன் ரெண்டுத்தையுமே. இதையும் 50ல் வச்சுக்கிறேன். இதை மட்டும் நான் மூவ் பண்ணுறேன். பார்க்கலாம் எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு. அப்படியே நாங்கள் கொண்டு போகிறேன். ஒரு 3-4 வெர்ஷன் காமிக்கிறேன். எப்படி எஃபெக்ட்னு உங்களுக்கு நல்லா புரியும். ஓகேவா? பார்க்கலாமா? ஸோ கைஸ், சவுண்டு 50-50 வச்சு பார்த்தேன். சூப்பராக கிடைக்குது. எந்த வாப்லிங் கிடையாது, எந்த க்ரஷ் சவுண்டு கிடையாது. பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ இப்போ தான் நம்ம பேஸ் செக் பண்ணி பார்க்க போகிறேங்க. ஏன்னா சின்ன ஆம்பிளிஃபையர் பெரிய ஸ்பீக்கரை எப்படி இதை தாக்குதா இல்லை இதை தாக்கலான்னு இப்போ ஒரு நிமிஷத்தில் கண்டுபிடிச்சிடலாம். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. 120 வாட்ஸு மீதா இவ்வளோ போடுதுன்னா மீதா ஓடுது 1200 வாட்ஸ். ஏற்கனவே நான் அன்பாக்சிங் பண்ணியிருக்கிறேன். அதோட ஆஃபரும் கொடுத்தாங்க. 15,000 கொடுத்தாங்க. இப்போ ஆனால் கொஞ்சம் கூட வரும். நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணாதீங்க. வாங்குற மாதிரி இருந்தால் மட்டும் கால் பண்ணுங்கள். மேக்ஸிமம் எல்லாமே யூடியூப்பில் பார்த்துங்க. ஸோ கொஞ்சம் பேஸ் ஏற்றி பார்க்கலாம் இப்படி வெயிட் தாங்குது. ஓகேவா? ஸோ ஃபீலிங் எப்படி தெரியுதுன்னா, ஓவர் பேஸ் வச்ச உடனே அந்த கிளியரிட்டி கொஞ்சோண்டு குறையுது. ஸ்பீக்கர் ஓகே தான். நான் ஏன்னா இந்த ஸ்பீக்கர் வந்து 500 வாட்ஸில் செக் பண்ணியிருக்கிறேன், 300 வாட்ஸில் செக் பண்ணியிருக்கிறேன். ஸ்பீக்கரில் எந்த குறை. பட் ஆனால் இது இவ்வளோ தரது இதே போதுமான விஷயம் தானே. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1800 வாட்ஸ் லோட கொண்டு போய் 120 வாட்ஸில் யானை மேலே பூனை உட்கார்ற மாரி இருக்குது. பார்த்தா அப்படி தெரியுது. ஓவர் சவுண்டு வச்சு நம்மளுக்கு கேட்குறது தேவையில்லை. இதோட வேல்யூவில் அவ்வளோ மட்டும் போட்டு பார்த்துக்கலாம். ஸோ தாராளமாக நம்ம என்ன செய்யலாம், மீடியம் சவுண்ட் வச்சுக்கிட்டு தாராளமாக இது மைக் டெஸ்ட் அப்படியே பார்த்துடலாம். கொஞ்சம் சேம் அஹுஜாவோட என்னோட ஃபேவரட் மைக். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் லைனில் நான் போடுறேன். தென் ஹலோ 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 செக் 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 செக். ஃபர்ஸ்ட்டில் நான் ஒரு நல்ல கிளியரிட்டி இருக்குது. இப்போ சுத்தமாக சவுண்ட் போச்சுட்டேன் பாருங்களேன். ஓகேவா? இப்போ நான் இதை மூவ் பண்ணுறேன். இதை சைலண்ட், இதை ஆஃப் பண்ணுற ஒரு விஷயம். எந்த ஹம்மிங் சவுண்டும் இல்லை. நான் சவுண்ட் வச்சுருக்கேன். எந்த ஹம்மிங் சவுண்டு சில இடத்துல ஒரு குருன்னு ஒரு சவுண்டு கேட்கும். லோக்கல் ஆம்பிளிஃபரில், ஒஸ்டான ஆம்பிளிஃபரில் இதை நல்லா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆடிட்டோரியமுக்கு எந்த ஒரு சவுண்டில் காம்ப்ரமைசிங் கிடையாதுங்க. இப்போ நல்ல கிளியரிட்டி கிடைக்குது. ஸோ basically, welcome to the BIZINDIA, the complete business channel. Not only business, the complete solution for the busy people. This is the sound check from MEDHA ME120 model. ஸோ கொஞ்சம் கரோக்கி அப்படியே லைட்டாக ட்ரை பண்ணலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஹலோ ஹலோ ஹலோ. ஸோ வெரி நைஸ். ஹலோ ஹலோ. வெல்கம் டு த BIZINDIA. ஹலோ செக் இட். ஹலோ.
சான்ஸே கிடையாதுங்க. கண்ணை மூடிட்டு நான் இதை சொல்லுவேன், வாங்கினா வாங்கிங்க, சூப்பராக இருக்கும். வீட்டில் ஹோம் தேட்டர் இருக்குது, ஹோம் தேட்டராகவும் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஹோம் தேட்டர் சில பேர் வாங்குறாங்க 30,000 40,000க்கு. நான் சூப்பரான ஒரு ஐடியா சொல்கிறேன். 2 ஆம்பிளிஃபயர் இதுமாரி ஆம்பிளிஃபயர் வாங்கிங்க, ஸ்பீக்கர் வாங்கிங்க, டோட்டலாக 15 ரூபாய்க்கு வேலை முடிஞ்சிடும். இந்த பக்கம் 2 ஸ்பீக்கர், இந்த பக்கம் 2 ஸ்பீக்கர், பின்னாடி 2 ஸ்பீக்கர் போட்டுட்டு மீதாவை லெஃப்ட் ரைட்டில் 2 பக்கம் யூஸ் பண்ணிங்க. செம்ம எஃபெக்ட் கிடைக்கும், தேட்ரிக்கல் எஃபெக்ட் கிடைக்கும். வேறு என்ன வேணும்? ஸோ லாஸ்ட் அண்ட் ஃபைனலி இது வேணும்னா இதோட ஆஃபர் ப்ரைஸ் மார்க்கெட்டில் 5,500 அரௌண்ட் போயிட்டு இருக்கு. என்கிட்ட இதோட ஆஃபர் ப்ரைஸ் 4,800 5,000 அந்த ரேஞ்சில் வரும். மார்க்கெட்லேருந்து ஒரு 500 ரொம்ப காம்ப்ரமைசிங்லாம் ஆகாது ரேட்டில். மார்க்கெட்லேருந்து ஒரு 500-1,000 ருபீஸ் அமேசான்லேருந்து ஃப்ளிப்கார்ட்லேருந்து கம்மியில் கிடைக்கும். வேணா அங்கே வாங்கிக்கலாம், இல்லை வேறு எங்கேனாலும் வாங்கிக்கலாம். என்கிட்ட ஆஃபர் இருக்குன்னா ஆஃபரில் வாங்கிக்கலாம். லாக்டவுனில் கொஞ்சம் கொரியர்ஸு கொஞ்சம் ப்ரைஸ் எல்லாம் கொஞ்சம் டைட்டாக தான் போயிட்டு இருக்குது. சேனலில் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நண்பா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ நிறைய நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறீங்க. அந்த 8A Pro ஏகப்பட்ட டிமாண்டு, பட் இப்போ கொடுக்க முடியல. சீக்கிரமாகவே டிஜே ஐட்டம்ஸை ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன், நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக, நம்மளோட நண்பர்களுக்காக. அதே போல் வேறு என்னென்ன ஐட்டம் தேவைன்னு சொல்லுங்கள். இந்த மிக்சர் பாருங்கள், திஸ் மிக்சர் அப்கமிங் இன்னும் 2 நாளில் நீங்கள் இதோட அன்பாக்சிங் பார்க்க போகிறீங்க. ஏற்கனவே 8A Proவில் 8A Proவோட மிக்சர் நான் போட்டிருந்தேன். சேம் கேட்டகரி, சேம் மிக்சர், 12 சேனல். இந்த மிக்சர் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த மிக்சர் சீக்கிரமாக 2-3 பிராண்ட்ல இருக்குது. இது ராக் ஸ்டார் சம்திங் நினைக்கிறேன். ஓப்பன் பண்ணும்போது தான் தெரியும். எனக்கு இருக்குது, நிறைய ஸ்டாக் இருக்குது. லாக்டவுனாக இருந்தாலும் நாங்கள் எதுவுமே ஓப்பன் பண்ணல, ஏன்னா டிஜே ஐட்டம் எதுவுமே சப்ளை கொடுக்க முடியல. அதனால் மியூசிக் மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். பட் இது நீங்கள் பார்க்க போகிறீங்க நான் 2 டேஸில். இதோட ஆஃபர் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ வீட்டில் மறுபடியும் இந்த லாக்டவுனில் வீட்டில் சேஃபாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். எங்கேயும் போனால் சீக்கிரம் ஓப்பன் ஆக போகுது. மறுபடியும் நம்மளோட தொழில் ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் வீட்டில் சேஃபாக இருங்க. காட் பிளஸ் யூ. பை.